கலந்து போட்ட மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீன்லேயும் போட்டு வச்சா அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு பரட்டி வச்சுருங்க. பூண்டு ஒரு கட்டி, இஞ்சி நச்சிடுங்க. சீரகமும் பெரிய வெங்காயத்தையும் போட்டு ஒரு பக்கம் நச்சு வச்சுருங்க. சின்ன வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுருங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்து இஞ்சி பூண்டு கூட நச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு பெரிய வெங்காயம், சீரகம் போட்டு நச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துருங்க. நல்லா 2 வதக்கிட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஒரு 80% வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 2 தக்காளியை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணியை ஊற்றிட்டு எவ்வளோ குழம்பு வேணுமோ திட்டமாக கலக்கி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு மாங்காவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு மீனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து